வண்டி தேவையான முக்கியமான பொருட்கள் 2 பக்கெட்டு, ஒரு மக்கு, ஒரு புஸ்க் ஓசி பாட்டில். இது 69 ரூபாய் மட்டுமே. நிவ்யா ஷாம்பு, வண்டி துடைக்கிற துணி, டயர் கழுவ சோப்பு, அது தேய்க்க ப்ரஷ். இது மட்டும் இருந்தா பார்த்தாது, கழுவ தேவை வண்டி. வாங்க இப்போ வண்டி கழுவலாம். இப்போ வண்டி கழுவ தண்ணி. பாதி தண்ணி பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கணும். பாதி தண்ணி ஃபில் பண்ணியாச்சு. இப்போ ஷாம்பு ஊற்றிக்கணும். இந்த புஷ்புஸ்க்கு எடுத்து லைட்டாக மூடணும். இப்போ நல்லா குளிக்கணும். இப்போ நுர வந்துருச்சு, ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போது பம்ப் அடித்து நம்ம காற்றை உள்ளே ஏற்றிக்கிறோம். ஐலசா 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 ஐலசா. ஃபர்ஸ்ட் மக்கில் தண்ணி எடுத்துக்கணும், அதுக்கப்புறம் தெளிக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி ஊற்றணும் வண்டி மேலே, அப்போ தான் நுர அடித்து கழுவ முடியும். இப்போ நம்ம பம்ப் அடித்து வச்சாச்சு, நுர வந்துருச்சு. இப்போ நம்ம தலைகளாக பிடிச்சி இப்போ அடித்தோன்னா நம்மளுக்கு நுர வரும். நம்ம ஃபோம் அடித்து முடிச்சாச்சு, கொஞ்ச நேரம் ஊற விடுவோம். இதுக்கு நீங்கள் போய் பம்பு, மோட்ரு, இதை கரண்ட்டெல்லாம் செலவு பண்ணவே தேவையில்லை. நீங்கள் ஒர்க் ஷாப்புக்கு போய் வாட்டர் வாஷ் பண்ணி செலவு பண்ண தேவையில்லை. நீங்கள் இந்த பாட்டிலு, இந்த பம்பு, இது மட்டும் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் கை சக்தி வச்சுக்கணும், அப்போ தான் நம்ம பம்ப் அடித்து அடிக்க முடியும். வண்டியை நம்மளா ஊற விட்டாச்சு. இப்போ தண்ணி அடித்து நம்ம கிளியர் பண்ண போகிறோம். அந்த ஃபோம் வந்து அழுக்கெல்லாம் கீழே எட்டு வந்திருக்கும். இப்போ நம்ம தண்ணி அடித்து இப்போ கிளியர் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வண்டியில் இருக்க ஃபோமெல்லாம் அடித்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போது நம்ம டவலை வச்சு துடைக்க போகிறோம். தொடச்சிட்டு நான் லாஸ்ட்டாக ஒரு ப்ரிவ்யூ காட்டுறேன். வண்டி எப்படி இருக்குது நீங்களே பார்த்து சொல்லுங்கள். இப்போ நம்ம வண்டியை தொடச்சி முடிச்சிட்டோம். இப்போ நீங்களே பார்க்கலாம் நம்ம வண்டி எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நீங்கள் வந்து 400 ரூபா 70 ரூபா 400 ரூபா 5000 ரூபா நீங்கள் வேஸ்ட் பண்ணி அந்த மோட்ரு வாட்டர் வாஷ்லாம் விட வேணாம். இப்போ நீங்களே அந்த ஈஸியாக அந்த பம்ப் வாங்கி வந்து 70 ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கி வண்டிக்கு அடிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் நம்ம சேனல். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு பளிச்சுன்னு கழுவி இருக்கோன்னு. வெறும் இந்த 79 ரூபா இந்த இது மூலமாக நம்ம கழுவியாச்சு. எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்குன்னு நீங்களே பார்த்துருக்கலாம். இதுக்காக வேண்டி நீங்கள் ஃபஸ்ட்டே என் தம்பி சொன்ன மாதிரி 400 ரூபா வாட்டர் வாஷ்க்கும் 5000 ரூபா கொடுத்து மோட்டர் வாங்கிட்டு நீங்கள் செலவு பண்ண வேணாம். நீங்களே வீட்டில் அர்ஜியாக உட்காந்துட்டு அது இது பண்ணி நீங்களே பண்ணிக்கலாம். உங்களுக்கு வண்டி வந்துட்டு இந்த மாதிரி பலன்னு கழுவும். நீங்கள் ஒரு டைம் நுர அடிச்சு விட்டு ஒரு கொஞ்ச நேரம் காய விட்டிங்கனாலே போதும். இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு ஃபினிஷிங் வந்துடும். லாஸ்ட்டாக தண்ணி போட்டு அதுக்கப்புறமா துணியில் தொடச்சி ட்ரை பண்ணி க்ளீன் எடுத்துட்டிங்கன்னா சுத்தமாகிடும். நீங்களே பார்த்துருக்கலாம் எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் செயின் லூப்பை பற்றிட்டு செயின் லூப் எப்படி பண்ணுன்றதை பற்றி நான் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். See you again. Take care. Bye bye. This is Danny Army Rider. Bye friends. Take care. Love you all.